நமக்கு வயசாக ஆக நமக்கு ஒரு பயம் வரும். அது என்னன்னா தலைமுடி கொட்டுறது, தலைமுடியோட திக்னஸ் கம்மியாகிறது. அது மட்டும் இல்லாம நமக்கு சொட்டை விழுந்துருமோன்னு ஒரு பயம். அதுக்காக கூகுள்ல போய் நம்ம நிறைய சர்ச் பண்ணி பார்த்திருப்போம். அது ஒன்றும் பெருசு ரிசல்ட் கிடைச்சிருக்காது. நான் இன்னைக்கு சொல்ல போற ஒரு ட்ரீட்மெண்ட் ரொம்பவே ஈஸியான ட்ரீட்மெண்ட். அது மட்டும் இல்லாம நம்ம வீட்லயே கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன பொருட்களை வச்சு செய்யக்கூடிய ஒரு ஈஸியான ட்ரீட்மெண்ட் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இது நம்மளோட ஏஃபை டெக்னோ தமிழ். வெல்கம் பேக் டு ஏஃபை டெக்னோ தமிழ். நம்ம டெய்லியும் காலையில் குடிக்கிற டீ, காஃபி இதெல்லாம் ஹேர் க்ரோத்துக்கு ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கும். நாம் டெய்லியும் காலையில் வெறும் வயிற்றில் டீ குடிக்கும்போது நம்மளோட ஸ்டொமக்கில் நடக்கக்கூடிய டைஜஷன் ப்ராசஸ் சரியாக நடக்காது. நம்மளுடைய டைஜஷன் சரியாக நடக்காத போது நம்மளுடைய ஹேர் க்ரோத்துக்கும் ஹேர் ஃபாலுக்கும் இது பெரிய ஒரு பிரச்சனையை கொண்டு வரும். டீ அண்ட் காஃபி குடிக்கிறதுக்கு பதிலாக நாம் காலையில் வெறும் வயிற்றில் 2 or 3 glasses தண்ணி குடிக்கிறது ரொம்பவே நல்லது. வீட்டில் கிடைக்கக்கூடிய நேச்சுரல் ட்ரீட்மெண்ட்னால நம்மளோட ஹேர் ஃபால்ஸை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஒரு பவுலில் 1 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கற்றாழை ஜெல்லை 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நாம் எடுத்து வச்சுக்கிற லெமனை கட் பண்ணி 1 டீஸ்பூன் லெமன் இதில் ஆட் பண்ணிக்கலாம். லெமன் ஆட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த மூணுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்மளுடைய ஹேர் க்ரோத்துக்கான நேச்சுரலான ட்ரீட்மெண்ட் தான் இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது நம்மளுடைய ஸ்கேல்பில் படுற மாதிரி அப்ளை பண்ணணும். நம்மளுடைய ஸ்கேல்பில் படுற மாதிரி அப்ளை பண்ணும்போது பிளட் சர்க்குலேஷன் நல்லா நடக்கிறதுனால நம்மளோட ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுடைய ஸ்கேல்பில் அப்ளை பண்ணும்போது ஹேரோட க்ரோத்தையும் ஹேரோட திக்னஸையும் நல்லா ஸ்ட்ரென்த் பண்ணி ஹேர் ஃபால் இல்லாமல் பார்த்துக்கும். இந்த ட்ரீட்மெண்ட் ஹேர் க்ரோத்துக்கு மட்டும் இல்லாமல் டேண்ட்ரஃப் ஃப்ரீயாகவும் பார்த்துக்கும். நாம் சாப்பிட்ற ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் ஹேர் க்ரோத்துக்கு நியூட்ரிஷனை கொடுத்து ஹேர் க்ரோயிங்க்கு ஹெல்ப் பண்ணும். நாம் இன்னைக்கு பார்த்த ட்ரீட்மெண்ட் ரொம்பவே நேச்சுரலான ட்ரீட்மெண்ட். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இல்லாத ஒரு ட்ரீட்மெண்ட் கூட. நாம் இன்னைக்கு பார்த்த ஹேர் க்ரோயிங்கான ட்ரீட்மெண்ட் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாகவும் ரொம்பவே பெனிஃபிட்டாகவும் இருந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.